லாவண்யா சமையல். டுடே நம்ம என்ன பண்ண போறோம்னா புதுவிதமான ரசம் பார்க்க போறோம். மிளகே இல்லாம ரசம். வாங்க அதுக்கு தேவையான பொருட்கள். நான் 3 டீஸ்பூன் அளவு ஜீரகம் எடுத்திருக்கேன். 50 கிராம்ஸ் அளவு பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டு கொஞ்சம் நீங்கள் நிறையாவே எடுத்துக்கோங்க. இதுக்கு நம்ம மிளகெல்லாம் ஆட் பண்ண தேவையில்லை. 8 மிளகா வத்தல் எடுத்திருக்கேன். 1 கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். லெமன், ஒரு லெமன் அளவு தான் நான் புளி எடுத்திருக்கேன். 3 தக்காளி தான் எடுத்திருக்கேன். இங்கே பாரு, மிளகு இல்லாமல் நீங்கள் ரசம் சாப்பிட்ருக்கீங்களா? நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இந்த ரசத்தை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், நல்லா இருக்கும். இது கிராமத்து ரசம் தான். இந்த ரசம் வந்து கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம மிளகா வத்தல் ரொம்ப ஆட் பண்ணியிருக்கனால இருக்கும். நீங்கள் உங்களுக்கு காரம் தேவையில்லைன்னா 2 மிளகா வத்தல் கம்மி பண்ணிக்கோங்க. இதில் நான் மல்லியும் ஆட் பண்ணலை. சளி பிடிச்சவங்க கண்டிப்பாக இந்த ரசத்தை ட்ரை பண்ணுங்கள், உடனே நீங்கிரும். ஒரு தடவைக்கு 2 தடவை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக நீங்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். 5 நிமிஷம் ஆச்சு. 5 நிமிஷம் வரையும் நான் புளியை ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு இப்போது இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதோட தக்காளி பழத்தையும் நான் ஆட் பண்ண போகிறேன். தக்காளியையும் புளியையும் போட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நான் மிக்ஸி ஜாரில் ஜீரகம், பூண்டு, மிளகாய் வத்தலை அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா காம்பு பிடுங்காமல் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு 1-2 அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மிக்சியில் 1-2 போட்டு நான் அரைச்சி வச்சுருக்கேன். சட்டி காஞ்சிருச்சு. சட்டி காஞ்சதும் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடுறேன். கடுகு நல்லா காஞ்சிருச்சு. இப்போது நான் கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன். பண்ணனையும் நம்ம மிக்சியில் போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்த இங்கே தான் ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நமக்கு மிக்ஸ் ஆகிடுச்சு. மிக்ஸ் ஆனனையும் புளி கரைசலை நான் ஆட் பண்ணுறேன். உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காய பொடி ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரசம் வந்து நம்மளுக்கு ரெட் கலராக தான் இருக்கும். ஏன்னா நம்ம மிளகாவத்தை ஆட் பண்ணியிருக்கனால ரெட் கலராக தான் இருக்கும். இப்போ நம்ம 5 நிமிஷம் வரைய வெயிட் பண்ண போகிறோம். அதாவது இந்த முறை கட்டுற அளவுக்கு ஸ்டேஜ் வந்தோடனே நம்ம அமர்த்த போகிறோம். கொஞ்சம் நேரம் அதை நான் மூடி வைக்க போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு முறை கட்டி ரசம் வருது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபியை கண்டிப்பாக வீட்டை செஞ்சு பாருங்கள். இது கிராமத்தில் உள்ள சுருளி தெரியுமா? சுருளி ரசம். இது வந்து ஓப்பனாக சொல்லப்போனால் சுருளி ரசம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். தேங்க்யூ.